ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜாரா சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் கோவிட்க்கு ஏற்ற மாதிரியான ஒரு கஷாயம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது கோவிட்க்கு மட்டும் இல்லாமல் எந்த வகையான வைரல் ஃபீவராக இருந்தாலும் இந்த கஷாயம் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான இன்க்ரீடியண்ட்டை இப்போ நம்ம இடித்து எடுத்துக்க போகிறோம். ஒரு சின்ன பீஸ் பட்டை, 2 லவங்கம், 2 ஏலக்காய், 1/4 ஸ்பூன் தனியா, 1/4 ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் சீரகம், அதை விட கொஞ்சம் கம்மியாக ஓமம், ஒரு பிஞ்ச் அளவுக்கு கரிஞ்சீரகம் எடுத்திருக்கேன். இதை நல்லா கொரப்பாக இடித்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இடித்தா போதும். இது கூட ஒரு பூண்டு, இஞ்சி, ஒரு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இதை நம்ம கட் பண்ணி ஆட் பண்ணிக்க போகிறோம். இதையும் நம்ம இடிச்சுக்கலாம். இது கூடவே நான் ஒரு 4 இலை எடுத்திருக்கேன். பப்பாளி இலை, தூதுவளை, துளசி இலையும் கற்பூரவள்ளி இலையும் சேர்த்து எடுத்திருக்கேன். பப்பாளி இலை பிளேட்டட் கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணும், அதனால தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு 2 டம்ளர் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதி வந்ததும் இதில் பப்பாளி இலையை ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக மற்ற இலையும் ஆட் பண்ணிக்கலாம். தூதுவளை கீரையில் முள் இருக்கும், அதை நம்ம நீக்கிட்டு தான் ஆட் பண்ணணும். இது கூடவே இடித்து வச்சுருந்த இன்க்ரீடியண்ட்டை நம்ம ஆட் பண்ண போகிறோம். 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளராக வர அளவுக்கு நம்ம இதை பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, இதோட டிகாஷன் நல்லா இறங்கியிருக்கு. இப்போது தேவையான அளவுக்கு பனக்கற்கண்டு இதில் ஆட் பண்ணுறேன். ஒரு 2 நிமிஷம் பாயில் பண்ணி விட்டால் போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய கஷாயம் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இதையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். என்னுடைய இந்த ப்ரிப்ரேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.